ஒரு 3 டோர் வார்ட்ரோபு, ஒரு ஸ்டோரேஜ் காட்டு குயின் சைஸு ப்ளஸ் 5 அடி ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு சைட் டேபிள், ஒரு 3 சீட்டர் சோஃபா எல்லாம் சேர்த்து 40,000 கொடுத்துட்ருக்கோம். 5 வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் ஆகட்டும் ஃபர்னிச்சர் ஆகட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி இல்லாமல் நம்ம ஒரு பொருள் கொடுக்குறது இல்லைங்க. இந்த மரக்கட்டல் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 6,000 கொடுத்துட்ருக்கோம். வெறும் 6,000. ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா அடியில் வந்து பிளைவுட் வராது, எல்லாமே மரம் தான். 6,000 கொடுத்துட்ருக்கோம். உடன் சோஃபாவில் குஷன் இன்பில்ட்டு இது பண்ணி நாங்கள் வந்து 14,500 இந்த கொடுக்குறோம். 5 சீட்ரு நார்மல் திவன் 7,000 கொடுத்துட்ருக்கோம். ஃபுல்லாக வந்து பியூர் டீ கூட வரும் உங்களுக்கு. மேலே 2 ஸ்டோரேஜ், அதுக்கு மேலே 3 ஸ்டோரேஜ், இங்கே ஒரு ஸ்டோரேஜ், அங்கே ஒரு ஸ்டோரேஜ், சைடில் ஸ்டோரேஜ், மொத்தம் 8 ஸ்டோரேஜ் வரும். வெறும் 21,000 கொடுத்துருக்கோம். 4,000 வந்து 4,000. ஆமாம், வித் உங்களுக்கு கம்பெனி வாரண்டி ஜிஎஸ்டி பில்லோடு வந்து. ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா இது 23 வரும். நாங்கள் போட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 19,000. அப்படியே 4,000 கம்மியாகும். மார்க்கெட் ப்ரைஸ்க்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5,000, 6,000, 3,000. ஆமாம், ஆன்லைன்லேயே இது வந்து பார்த்தீங்கன்னா கிளான்ஸுங்கிறது 9,000. ஆமாங்க. ஓகே. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் எல்லாம் வந்து நம்மகிட்ட 8,000 ஸ்டார்டிங்கு. 3 இயர்ஸ் வாரண்டி வருது. 55 இன்ச்சே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 31,000 கொடுக்குறோம். இதெல்லாம் ஃபைபர் சேர்ஸ், எல்லாமே எதுவுமே பிளாஸ்டிக் கிடையாது. நீங்கள் உடச்சிட்டு சேர் கொண்டு போயிட்டு ஒரு வருஷத்தில் உடச்சிட்டு நீங்கள் கொண்டு வந்தீங்கனாலும் வேறு சேர் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். வணக்கம் மக்கள், வெல்கம் டு மார்க்கெட் ராஜா. என்னோட பேர் பாரியம் செல்வராஜ். இன்றைக்கி எங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாய் டேலர்ஸ் பல்லடம் பிரான்ச்சுக்கு வந்துருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கீழே மட்டுமே கிட்டத்தட்ட இந்த இடத்துல மட்டுமே 150 பக்கம் உங்களுக்கு வார்ட்ரோப்ஸ் இருக்குது. இந்த சைடில் திரும்பி பாருங்கள், உங்களுக்கு பாருங்கள் ஷூ ரேக்ஸு, ஸ்மால் ரேக்ஸ் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு லெஃப்ட் சைடில் டிவி யூனிட்ஸ் இருக்குது. இதுக்கு மேலே உங்களுக்கு கீழே ப்ளஸ் மேலே 2 இடத்துலையுமே உங்களுக்கு ஃபுல்லாக பொருள் இருக்குது. உங்களுக்கு எல்லாமே ஆன்லைன் செக் பண்ணி பார்க்கும்போது, கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஆன்லைன் வந்து கிட்டத்தட்ட 6,000 7,000 கம்மியாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வாஷிங் மிஷின் 4,000 ஆரம்பிக்கிறாங்க, ஃப்ரிட்ஜ் 8,000 ஆரம்பிக்கிறாங்க, டபுள் ஒரு வார்ட்ரோப் 8,000 ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்கு 1,500 ப்ராடக்ட் அவைலபிளாக இருக்குது. எல்லாத்துக்குமே வாரண்டி இருக்குது. எல்லா பீஸுமே வாரண்டி இருக்குது. அப்படி என்னென்ன பீஸுக்கு என்னென்ன வாரண்டி இருக்குது, எவ்வளோ கொடுக்குறாங்க, என்ன ஆஃபர்ஸ் கிடைக்கும், எல்லாமே கிட்ட சொல்ல போகிறேன், ஃபுல்லாக சொல்ல போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணால் கடைசி வரைக்கும் பாருங்கள். முக்கியமான விஷயம் சப்ஸ்கிரைப் மார்க்கெட். ஓகே, ரொம்ப வாங்க. ஸோ கைஸ், நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக பிரதர் வந்திருக்காரு. ஸோ வெல்கம் டு சேனல் ப்ரோ. தேங்க்யூ ஸோ மச் ப்ரோ. ஸோ நிறைய கேள்விப்பட்ட காம்போ ஆஃபர் ஹெவியாக கொடுத்துட்டு இருக்கீங்கன்னு. அதுலேருந்தே ஆரம்பிச்சாலும் வந்து நான் இங்கே வச்சுக்க அந்த காம்போ ஆஃபர் அப்படி தான் ப்ரோ. ஸோ சொல்லுங்க ப்ரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 டோர் வார்ட்ரோபு, ஒரு ஸ்டோரேஜ் காட்டு ப்ளஸ் ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு சைட் டேபிள். இது வந்து பார்த்தீங்கன்னா 33,000 கொடுத்துட்ருக்கோம். அதாவது உங்களுக்கு காட்டு ப்ளஸ் பெட் வருமா ப்ரோ? புரியலைங்க. பெட் இல்லை, பெட் வந்து உங்களுக்கு அடிஷ்னலாக வரும். ஓகே ஓகே. ஒரு 3 சீட்டர் சோஃபா கொடுக்கலாம். எல்லா செட்டு வந்து பார்த்தீங்கன்னா குயின் சைஸ். இது வந்து 40,000 நம்ம கொடுத்துட்ருக்கோம். 40,000 வித் 5 இயர்ஸ் வாரண்டியோட கொடுத்துட்ருக்கோம். அப்படியா ப்ரோ? இந்த 40,000 மறுபடியும் சொல்லுங்கள். ஒரு 3 டோர் வார்ட்ரோபு, ஒரு ஸ்டோரேஜ் காட்டு குயின் சைஸு ப்ளஸ் 5 அடி ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு சைட் டேபிள், ஒரு 3 சீட்டர் சோஃபா எல்லாம் சேர்த்து 40,000 கொடுத்துட்ருக்கோம். 5 வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்ருக்கோம். என்னாலும் பண்ணி கொடுத்துடலாம். சிறப்பு, சூப்பராக இருக்குது ப்ரோ. சைடில் பார்த்தீங்க அப்படின்னா பாருங்க, உங்களுக்கு ஃபுல்லாக சோஃபா செட்டு தான். உங்களுக்கு வெளியே வரைக்கும் ஃபுல்லாக போட்டிருப்பாங்க. உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எக்ரான்லேருந்து எல்லாமே கபடி தானே ப்ரோ? சோஃபாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 விதமான மாடல்ஸ் வச்சுருக்கோம். ஓகே ஓகே ஓகே. இந்த டீக்கு, கேரளா டீக்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் டீக் இருக்குது, ரெக்ஸின் சோஃபா இருக்குது, காது மாடலு, ஹெட்ரெஸ்ட்டு, ஐடியல் சோஃபா இருக்குது, லெதர் சோஃபா இருக்குது, ஹெட்ரெஸ்ட் இருக்குது. ஹெட்ரெஸ்ட்லேயே வந்து 3 சீட்டர் இருக்குது. ஓகே ஓகே. திவான், அந்த மாதிரி ஏகப்பட்ட எல் கார்னரு, ஏகப்பட்ட ஐட்டம் நம்ம கிட்ட இருக்கு. கொஞ்சம் உள்ள பார்க்கலாம். கண்டிப்பாக. இல்லை, பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. ப்ளஸ் சோஃபானா ஒரு 5 சீட்டர் என்ன ரேட்டில் ஸ்டார்ட் பண்ணுறோம் ப்ரோ? சோஃபா 5 சீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 கொடுத்துட்ருக்கோம். 10,000 கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு வாரண்டி கொடுக்குற மாதிரி வச்சு எல்லாமே நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் ஆகட்டும் ஃபர்னிச்சர் ஆகட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி இல்லாமல் நம்ம ஒரு பொருள் கொடுக்குறது இல்லைங்க. எல்லாத்துக்குமே வாரண்டி இருக்கு. மிக்சிலேருந்து எல்லாமே. இப்போ வந்து எலக்ட்ரானிக் ஐட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி பேஸ்டு வாரண்டி வந்துடும். ஃபர்னிச்சர் ஐட்டம் சோஃபாக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓன் கொடுத்துருவீங்க. பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கவுண்ட் பண்ணாலே கிட்டத்தட்ட இங்கே ஒரு 200+ சோஃபாஸ் இங்கே லைவாக போட்டு வச்சிருக்கீங்க. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சேம் இது கீழே வந்து அங்கேயும் சோஃபா வச்சு. அதான் அண்ணா என்ன சொன்னார்னா, இப்போ இவங்க ஸ்டாக்குக்கு எங்கள்கிட்ட இப்போ ஸ்டாக் கம்மியாகுன்னு சொன்னார். இப்போ ஸ்டாக்கு இப்போவே வந்தீங்கன்னா ஒரு 300 வாங்கிட்டு போகலாம். அவர் ஸ்டாக் வச்சுருக்காங்க. இது கீழே வேறு இருக்காமா. நம்ம இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஹோல்சேல் ப்ளஸ் ரீட்டைல் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே ஓகே. சாய் டேலர்ஸ் நம்ம உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பிஎம்என். ஆமாம், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 3.5 இயர்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கு. அதோட சேம் பிரான்ச் தான் இதுவும். ஸோ அதோட ஒன் ஆஃப் த பிரான்ச் இங்கே பல்லடத்தோட பிரான்ச் கரெக்டுங்களா? ஸோ என்ன மேட்ரு அப்படி பார்த்தீங்க அப்படின்னா, ஹோல்சேல்னா பெரிய பிரைஸ் கொடுத்தீங்கன்னா கம்மி பண்ணுவீங்களா? இல்லை, இப்போ நம்ம போட்டிருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான். நமக்கு என்னன்னா இந்த ப்ரைஸ் போடும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வால்யூம் ஜாஸ்தி வெளியே போகும். நம்ம மார்ஜின் கம்மியாக வச்சு வந்து பார்த்தீங்கன்னா பொருள் வந்து குவான்டிட்டி ஓவர் சேல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பின்னாடி பாருங்க, உங்களுக்கு சிங்கிள் கார்ட், உங்களுக்கு ஸ்டீல் கார்ட்லேருந்து உங்களுக்கு எல்லாமே இருக்குது. உங்களுக்கு அதே நம்ம காட்டுறேன் இப்போ. ஸோ இப்போ ஸ்டீல் கார்ட்டில் இப்போ எதனா சிங்கிளாக டபுளாக ப்ரோ? இதெல்லாம் இது வந்து டபுள். இது வந்து கிங் சைஸு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 12,300 கொடுத்துட்ருக்கோம்.
காட்டு மட்டும் ஆமாம். இது வந்து பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் பிரதர். இது வந்து 10,300 கொடுத்துட்ருக்கோம். இது வந்து 8,000 கொடுத்துட்ருக்கோம் 6x3. இது 6x4. இது வந்து 6x3 6,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஓகே. இந்த மரக்கட்டல் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 6,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். வெறும் 6,000 ரூபாய்க்கு? ஆமாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அடியில் வந்து பிளைவுட் வராது, எல்லாமே மரம் தான். 6,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஓகே. சில பிளை மட்டும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஹெட்டு டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா மரத்தில் வரும், அடியில் வந்து பிளைவுட் கொடுப்பாங்க. நம்ம எல்லாமே மரம் போட்டு வெறும் 6,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது என்ன ப்ரோ? இது வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து குயின் சைஸ் இதெல்லாம் 9,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். இந்த கட்டல் குயின் சைஸ் 9,000 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து கிங் சைஸ் எல்லாம் 12,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பியூரிட்டிக்கு 10 வருஷம் வாரண்டியோட வரும் உங்களுக்கு. ஓகே. இது வந்து நாங்கள் வெறும் 21,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். 21,000 ரூபாய்க்கு பியூரிட்டிக்கு. செம ப்ரோ. பாருங்கள், இதெல்லாம் அதே தான் குயின் சைஸு. இது பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் நல்லா இருக்குது. இந்த இதில் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது, உங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் டிஃப்ரெண்ட் வச்சுக்காங்க. ஒவ்வொரு ஒர்க் கட்டல்லே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடலு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்தாங்கன்னா இந்த இதாக எடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஏகப்பட்ட செலெக்ஷன், ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் வச்சுருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு ஏகப்பட்ட மாடலில் ஒவ்வொரு வுட்டில் வச்சுருக்கோம். நம்ம என்ன மேட்டர் அப்படின்னா இப்போதைக்கு ஷோகேஸ் பண்ண இந்த மாடல் இருக்குது. ஷோகேஸ் பண்ணாமல் ஏகப்பட்ட மாடல் கஸ்டமர் இருக்காங்க. எந்த மாதிரி கஸ்டமருக்கு டிசைன் அந்த மாதிரி எதிர்பார்க்குறாங்களோ அது எல்லா மாடல் இருக்குது. அது என்ன கஸ்டமருக்கு பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கலாம். அப்படியே இந்த ரவுண்ட் கார்னர் என்ன வரும்? இந்த கார் எல் கார்னர் வந்து பார்த்தீங்கன்னா 24 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 24 ரூபாய்க்கு? ஆமாம். வெளியில் இன்றைக்கி மார்க்கெட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 28,000 ரூபா போயிட்டு இருக்கு பிரதர். நாங்கள் 24,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். குஷன் என்ன குஷன் வேணாலும் சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கலாம். கலர் வேரியன்ட் இருக்கு அப்படியே ப்ரோ? ஆமாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சோஃபா கம் பெட். இது வந்து பார்த்தீங்கன்னா 26,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அப்படியே மொத்தமாகவே ப்ரோ? ஆமாம். செட்டு கலரே சூப்பராக இருக்குது ப்ரோ. இது செம்மையாக இருக்குது ப்ரோ தொடும்போது. பார்த்தீங்கன்னா வெறும் 26,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். உங்களுக்கு இதெல்லாம் 3 பில்லோ வேறு வந்துருக்கு. பில்லோ இதோட வரும். உங்களுக்கு இது தொடும்போது ஃபீலே வேறு மாதிரி இருக்குது ப்ரோ. ஆமாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐடியல் போன்ற கம்பெனியில் உற்பத்தி ஆகிற சோஃபா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுக்கும் போதே நாங்கள் வாங்கும் போதே வாரண்டியோட தான் வாங்குவோம். ப்ளஸ் வந்து சேல் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா 2 இயர்ஸ் வாரண்டி வச்சு தான் நாங்கள் கொடுக்குறோம். இதுக்கு என்ன வாரண்டி கொடுக்குறீங்க? இதுக்கு 5 வருஷம் வாரண்டி. 5 வருஷம் வாரண்டி. பார்த்தீங்கன்னா இந்த கலர் ரேஞ்சே சூப்பராக இருக்குது. செகண்டு உங்களுக்கு சைடில் உங்களுக்கு ட்ரிங்க்ஸ் வச்சுக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதான் சோஃபா பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணால் தனியாக வீடியோவே போடலாம். ஆமாம். அதே மாதிரி ரெக்ஸின் சோஃபாலாம் வந்து பார்த்தீங்கன்னா லோ பேக் ஹை பேக்குன்னு 2 விதமான சோஃபாஸ் இருக்குது. லோ பேக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 19,500 கொடுத்துட்ருக்கோம். ஹை பேக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 21,500 கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. உட்காந்துக்கலாம். பிரதர் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ஸின்லேயே ஒரு டிஃப்ரெண்ட் மாடல் ஒன்று வந்திருக்கு பாருங்கள். இந்த இங்கே இருக்கு பாருங்கள், பலூன். இது வந்து ரெக்ஸின் வித் பலூன் சொல்லுவாங்க இந்த மாடல். ஓகே. கொஞ்சம் பல்ஜாக இருக்குது. ஆமாம். இந்த இடத்துல ஏன்னா அது கரெக்டாக முதுகுக்கு நேராக இது பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நெக் சப்போர்ட் ப்ளஸ் லும்பர் சப்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது சப்போர்ட் கொடுக்கும். அந்த நெக்கு கிட்ட கொஞ்சம் இதாக இந்த சப்போர்ட் கொடுக்கும். செம்மையாக இருக்குது ப்ரோ. கை வைக்கும்போது இந்த இது நல்லா இருக்கும். ஆமாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பிரதர் உடன் சோஃபாவில் குஷன் இன்பில்ட்டு இது பண்ணி நாங்கள் வந்து 14,500 ரூபாய்க்கு இந்த கொடுக்குறோம். 5 சீட்டர் 14 பார்க்க லுக் 14 இருக்குது ப்ரோ. ஆமாம். இதில் பாருங்கள், அந்த ஃபுல்லாமே இந்த சோஃபா தான். என்ன கலர் வேணாலும் கஸ்டமர் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஃபுல்லாகவே அந்த சோஃபா தான்? ஃபுல்லாகவே அந்த சோஃபா தான். ஓகே. பிரதர் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் திவான் 7,000 கொடுத்துட்ருக்கோம். ஃபுல்லாக வந்து பியூர் டீக்கோட வரும் உங்களுக்கு. இது வந்து வாரண்டியோட. பியூர் டீக் திவானே 7,000 ரூபா தான்? 7,000 ரூபா தான். ஓகே. இந்த கலர் எடுத்துக்கலாம். ஆமாம். நாட்டு தேக்கு ஃபுல்லாக. ஓகே. அதே மாதிரி எல் கார்னர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 21,000 ஸ்டார்டிங்கு. 18,000 இருக்குது எல் கார்னர். ஓகே. அது 17,000 ஸ்டார்ட் பண்ணுறீங்க? ஆமாம். ஸோ இங்கே எல்லா இடமே எல் கார்னர் பற்றி தான் உங்களுக்கு இங்கேயே 1 2 3 4 ஒரு 6 எல் கார்னர் இங்கேயே போட்டிருக்கீங்க. ஆமாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் காட்டி 21,000 ரூபா வருது. கிங் சைஸ் மொத்தம் கீழே இப்போ ஸ்டோரேஜ்? ஆமாங்க. 8 ஸ்டோரேஜ் வரும். ஓகே. மேலே 2 ஸ்டோரேஜ், அதுக்கு மேலே 3 ஸ்டோரேஜ், இங்கே ஒரு ஸ்டோரேஜ், அங்கே ஒரு ஸ்டோரேஜ், சைடில் ஸ்டோரேஜ், மொத்தம் 8 ஸ்டோரேஜ் வரும். வெறும் 21,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். 21,000 ரூபாய்க்கு? ஆமாம். இதுவும் அதே இதுதான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போல்சரி காட்டு. ஓகே. குஷன் இதாகி வரும் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 21,500 அந்த ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்கும். 10 வருஷம் வாரண்டியோட வரும். ஓகே. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் காட்டு தான். 23 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். 23,000க்கு ஏகப்பட்ட டிஃப்ரெண்ட் மாடல்ஸ், டிஃப்ரெண்ட் வெரைட்டியாக நம்ம வச்சுருக்கோம். கஸ்டமர் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த சிங்கிள் வாஷிங் மிஷின் அப்படி தானே? ஆமாம். இது வந்து ஒன்லி வாஷர் 4,000 ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருக்கோம். 4,000 வந்து 4,000 ரூபா. ஆமாம். வித் உங்களுக்கு கம்பெனி வாரண்டி ஜிஎஸ்டி பில்லோட வந்து. சரி, எப்படி இந்த இன்ஸ்டால்மெண்ட்டில் எப்படி ப்ரோ? எல்லாமே வந்து கம்பெனிக்கு இப்போ நீங்கள் கஸ்டமர் இன்றைக்கி நான் பில் பண்ணி கொடுக்குறேன்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாலேஷன் டெமோலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பிராண்ட் எடுக்கிறாங்களோ வோல்டாஸ் எடுக்கிறாங்கன்னா வோல்டாஸ், ஐஎஃப்பி எடுக்கிறாங்கன்னா ஐஎஃப்பி, கம்பெனிக்காரங்களே வந்து டெமோன் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருவோம். எக்ஸாக்டாக கம்பெனிலேருந்தே வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. வாரண்டி அப்படி தான். இன்றைக்கி பில் பண்ணுறாங்கன்னா இன்னிலேருந்து 10 வருஷம்னா 10 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி சைட்லேருந்து தான் வாரண்டி அப்ளிகேஷன். ஓகே. எலக்ட்ரானிக்ஸ்லாம் அங்கே தான் வாங்கிக்கலாம். எல்லாம் வந்து இதெல்லாம் வந்து செமி ஆட்டோமேட்டிக் 8,000 ரூபா 8,500 ரூபா வருது. இது காத்ரேஜோடது.
ஓகே. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கஸ்டமர் இப்போ இங்கே வராங்கன்னா நம்ம இந்த ரேட் போட்டிருக்கோன்னா ஆன்லைன் கம்பேரிசன் கஸ்டமர் பண்ணிக்கலாம். இப்போ எவ்வளோ ஆன்லைனில் வரும்? ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா இது 23 ரூபா வரும். நாங்கள் போட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 19,000 ரூபா, அப்படியே 4,000 ரூபா கம்மியாகும். மார்க்கெட் ப்ரைஸ்க்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5,000 ரூபா 6,000 ரூபா அப்படியே கம்மியாக. எல்லா மிஷினையும் பாருங்க, அவங்களுக்கு மார்க்கெட் ப்ரைஸ் ஒன்று போட்டிருப்பாங்க, ஆஃபர் ப்ரைஸ் ஒன்று போட்டிருக்காங்க. எல்லா போர்ட்லையுமே எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷீல்டு பீஸ் தான், கம்பெனி வாரண்டி ஜிஎஸ்டி பில்லோட வரும். இதெல்லாம் வந்து ஐஎஃப்பி. என் ஃப்ரெண்ட் டோர் இருக்கா ப்ரோ? இருக்குங்க, எல்லாமே இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐஎஃப்பி உள்ள இதுன்னு இல்லை. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் ஐட்டம் பொறுத்த அளவுக்கு எல்லாமே கஸ்டமர் ஆன்லைன் கம்பேரிசன் பண்ணி நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது என்ன ப்ரோ, டிஷ் வாஷரா என்ன இது? ஆமாம், டிஷ் வாஷர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனுக்கும் நமக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 8,000 ரூபாலேருந்து 10,000 ரூபா வித்தியாசம் வரும். ஓகே. சரிதான் உங்களுக்கு. இந்த டிஷ் வாஷர் எவ்வளோ ப்ரோ வருது? இந்த டிஷ் வாஷர் வந்து பார்த்தீங்கன்னா 40,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். 40,000 ரூபா. இது ஆன்லைனில் வந்து அது 51,000 ரூபா இருக்குங்க. ஓகே. இது எல்லாமே ஃப்ரண்ட் லோடு. ஆமாம், ஃப்ரண்ட் லோடு. இது வந்து வேல்பூல். ஸோ ஃப்ரெஷ்ஷாக இவ்வளோ எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். புதுசாக நீங்கள் என்ன வாங்குறீங்க அது அப்படியே எல்லாமே இதுக்கு வச்சுருக்காங்க அவங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லோடெலாம் வந்து உங்களுக்கு குறையாமல் 6,000 ரூபா டிஃப்ரென்ஸ் வரும் மார்க்கெட் ப்ரைஸுக்கும், ஆன்லைன் ப்ரைஸுக்கும் நம்ம ப்ரைஸுக்கும். தெரியுது உங்களுக்கு. ஃப்ரெஷ் பீஸ் எக்ஸிக்யூட்டிவ் மாடலு எல்லா மாடல் நம்மகிட்ட இருக்கு. ஸோ மினி ஃப்ரிட்ஜுங்களா ப்ரோ இது? இது வந்து மினி டிஷ் வாஷர். டிஷ் வாஷர் மினி. ஆமாம், 3,000 ரூபா. இது 3,000 ரூபாய்க்கு. ஆமாம், ஆன்லைன்லேயே இது வந்து பார்த்தீங்கன்னா கிளான்ஸுங்கிறது 9,000 ரூபாய்க்கா? ஆமாங்க. ஓகே, கம்மியாக இருக்குது ப்ரோ. இதுதான் எல்லாமே இப்போ கஸ்டமர் இப்போ ஹோல்சேல் எடுக்கிறேன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஷீல்டு பீஸ் வேணும்னா ஷீல்டு பீஸ் கொடுத்துடலாம். சில பாக்ஸ் பீஸ் எல்லாமே. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் எல்லாம் வந்து நம்மகிட்ட 8,000லேருந்து ஸ்டார்டிங்கு. சிங்கிள் டோரா ப்ரோ? ஆமாங்க, சிங்கிள் டோர். ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல் வந்து 11,000 ரூபா வருது. ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா 15,500 ரூபா இருக்குது. ஓகே. இந்த மாடல் 11,000 ரூபா. இது 11,000 வந்து பார்த்தீங்கன்னா 11,000 ரூபா 12,000 ரூபா இது ரேஞ்ச். 16,000 ரூபா. ஒவ்வொரு ஸ்டார் ரேட்டிங் லிட்டர் வந்து மாற வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் லிட்டர்னா 300 லிட்டர் 200 லிட்டர் அந்த மாதிரி வரும். டபுள் டோரே வந்து நம்ம கொடுக்குறது என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா 18,000 ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருக்கோம். டபுள் டோர் 18,000 ரூபாயிலேருந்து கீழே மேலே சொல்கிறது 252 லிட்டர் 18,000 ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருக்கோம். ஓகே. சைடு ஓப்பன் பண்ணி வச்சிருக்கா அப்புறம் நம்மகிட்ட ஃப்ரெஞ்ச் டோருங்களா? ஃப்ரெஞ்ச் டோர் இங்கே இல்லை, இங்கே அவைலபிள் இல்லை. ஓகே, அந்த பிரான்ச்சில் இருக்கும். இங்கே அவைலபிள். இது வேர்ல்பூல் இருக்குது, செம்மையாக இருக்குது. ஆமாம், உங்களுக்கு எல்லாமே வந்து ஷீல்டு பீஸ். இன்னும் இந்த பட்டி அந்த கவரை கிடிச்சிருக்க மாட்டாங்க. இங்கே பார்த்தீங்களா, வோல்டாஸில் காட்டுறேன். இதுதான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது உங்களுக்கு. வோல்டாஸ் ஆகட்டும் எதாவது இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அவங்களோட ரேட் கூட கேட்க தேவையில்லை. நீங்கள் அதிலே போட்டிருக்கோம், எல்லாம் அதிலே போட்டிருப்போம். நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணிட்டு நம்ம கிட்ட பேசுகிறேன். இப்போ இதெல்லாம் 4 ஸ்டார் வந்து உங்களுக்கு 15,000 கொடுக்குறாங்க. 3 ஸ்டாருக்கு ஒரு ரேட் கொடுக்குறாங்க, 12,000 கொடுக்குறாங்க. ஸோ ஸ்டாரை பொறுத்து ரேட்டு மாறும். உங்களுக்கு பின்னாடி பார்த்தாலுமே உங்களுக்கு மைக்ரோ ஓவன் இருக்குது, ஹீட்டர் இருக்குது, அயன் பாக்ஸ் இருக்குது, உங்களுக்கு டேபிள் ஃபேன் இருக்குது, பெடஸ்டல் ஃபேன் இருக்குது, கிரைண்டர், குக்கர்ஸு, மிக்ஸி இதை எடுத்து போட்டோம்னா எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா இது இருக்குது. அந்த கிஃப்ட் செட் இருக்குது. கார்பரேட் கம்பெனி அதுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படியே கொடுத்து 200 பீஸ் 300 பீஸ் கொடுத்துட்ருக்கோம். அப்படியே கொடுக்கலாம். இப்போ இதெல்லாம் என்ன ரேட் கொடுக்குறீங்க ப்ரோ? அது வந்து பார்த்தீங்கன்னா 3,500 ரூபா வருதுங்க. இப்போ நல்ல ஒரு மிக்ஸி கம்மியாக வாங்கினா எவ்வளோ வாங்கலாம் ப்ரோ? பாருங்க, எல்லா பிராண்டும் இருக்குது. விடியம் இருக்குது, பிரீத்தி இருக்குது, கிரீன் செஃப் இருக்குது, கேஸ்டர் இருக்குது. விடியம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 2,500 ரூபாயிலேருந்து இருக்குங்க. 2,500 ரூபாயிலேருந்து இருக்குது. நார்மல் 2 பர்னர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1,700 ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருக்கோம். 1,700 ரூபாயிலேருந்து. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏர் கூலரும் அவைலபிள். ஏர் கூலரு, டவர் ஃபேனு, சைக்கிள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3,500 ரூபா வருதுங்க. சைக்கிள்லாம் 3,500 ரூபாய்க்குங்களா? ஆமாம். அதே மாதிரி டிவி வந்து 6,000 ரூபாயிலேருந்து வச்சுருக்கோம். என்ன எவ்வளோ இன்ச்சு ப்ரோ? 32 இன்ச்சு ஸ்மார்ட்டு. 32 ஸ்மார்ட்டு 6,000 ரூபாய்ங்களா? ஆமாங்க. அதுக்கு வாரண்டி இருக்கா? வாரண்டி இருக்குது. ஓகே. இன்னைக்கு தான் உங்கள்கிட்ட வாங்கியிருப்பேன் அதை நான். ஒரு பிரச்சனை இல்லை. எத்தனை 1 இயர் வாரண்டி அப்புறம் அதுக்கு? 2 இயர்ஸ் வாரண்டி வருது. அப்புறம் 43 இன்ச் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் வாரண்டி வருது. 55 இன்ச்சே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 31,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அது பார்த்தீங்கன்னா சவுண்ட் பாரோட வரும். ஆமாம், கீழே வந்து பார்த்தீங்கன்னா சவுண்ட் பாரோட வரும். ஓகே. தனியாக சவுண்ட் பார் மட்டும் வாங்கினது என்ன வரும்? இது சவுண்ட் பார் மட்டும் உங்களுக்கு 2,500 ரூபா வரும். மோட்டரோல அது மிவி இருக்குது. இம்பெக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது 5,500 ரூபா வருது. ஓகே. ஒரு சப்பு, ஒரு சவுண்ட் பார் ஒன்று வரும். அதான் பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நான் ரொம்ப சின்னதாக வீடியோ உங்களுக்கு சுருக்கி இருக்கும். இந்த கடையில் இது இப்படி பண்ணவே முடியாது. கீழே பீரா வேறு ஃப்ளோர் ஃபுல்லாக இருக்குது. கீழே 2 ஃப்ளோர் இருக்கிறது நான் முடிஞ்ச 15 நிமிஷத்தில் பிளான் பண்ணி போட்டுருக்கோம். உங்களுக்கு ஃபுல் வீடியோ வேணும்னா கீழே ஃபுல் வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நெக்ஸ்ட் டைம் வரும்போது பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ ரொம்ப டைம் ஆயிடுச்சு. நைட்டு ஒரு மணி வீடியோ எடுத்துக்கலாம், ரொம்ப டைம் ஆயிடுச்சு. முடிஞ்ச அளவுக்கு அடுத்த சீசன் வரும்போது இல்லை ஆஃபர் வரும்போது கொடுத்தீங்கன்னா பெட்டராக இருக்கும். ஏன்னா நீங்கள் காமிச்ச விஷயங்கள் நிறைய காட்ட வேண்டிய விஷயங்கள் இருக்குது. நம்மளால் காட்ட முடியும், ரொம்ப சங்கடமாக இருக்குது. நெக்ஸ்ட் கண்டிப்பாக பெருசாக காட்ட நம்புறேன் நான். கீழே உங்களுக்கு நிறைய கார்ட்ஸ் இருக்குது. இது ஆஃபீஸ் சார்ஜில் எவ்வளோ ஸ்டார்ட் பண்ணுவோம்? ஆஃபீஸ் சார்ஜ் வந்து நம்ம 1,800 ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருக்கோங்க.
இந்த சேர்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. பூஜா ரேக்கெலாம் இங்கே இருக்குது. டிஃப்ரெண்ட் டைப்பான பூஜா ரேக்ஸ் இருக்குது. ஸ்டீல் பீரோ வந்து பார்த்தீங்கன்னா 12,500 கொடுத்துட்ருக்கோம் 18 கேஜ். பூஜா ரேக்லாம் 1500 பூஜா ரேக். இந்த மாதிரி சேர்லாம் இதெல்லாம் ஃபைபர் சேர்ஸ், எல்லாமே எதுவுமே பிளாஸ்டிக் கிடையாது. நீங்கள் உடச்சிட்டு சேர் கொண்டு போயிட்டு ஒரு வருஷத்தில் உடச்சிட்டு நீங்கள் கொண்டு வந்தீங்கனாலும் வேறு சேர் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம் ஒரு வருஷத்துலேயே. ஆமாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சேர், இது ஜூலா ஸ்விங் சேர் வந்து 3900 கொடுத்துட்ருக்கோம். எம்டி சேர்லாம் பீன் பேக்கில் 2700 XXL பிராண்டடு. ஓகே. இந்த எம்டி சேர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 6000 கொடுத்துட்ருக்கோம். அது வாரண்டியோட. ஹெட்ரஸ் சேரும் வந்து பார்த்தீங்கன்னா 5800 கொடுத்துட்ருக்கோம். ஓகே. இந்த ஹை பேக் வந்து 3800 கொடுத்துட்ருக்கோங்க. இதெல்லாம் ஆஃபீஸ் ரிசப்ஷன் சேர்ஸ் 1200 இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார் ஸ்டூல்லாம் வந்து 3500 கொடுத்துட்ருக்கோம். இந்த சேர் வந்து இது நெட்டட் சேரு வித் ஆம் அட்ஜஸ்ட்டு புஷ் பேக்கு ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட வரும். உங்களுக்கு 2800 ஃபெதர்லைட்டோட கம்பெனி பிராண்ட். சூப்பர் ப்ரோ. அதான் பார்த்தீங்க அப்படின்னா கீழே டோர்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஐ மீன் பெரிய பீரோ கீழே நிறைய வச்சுருந்தீங்க நீங்கள் வரும் பார்த்தேன் நான். ஆமாங்க. இதெல்லாம் காஃபி டேபிள் 5500 வருதுங்க. கீழே உங்களுக்கு இந்த மாதிரி சேர் வந்துடும். ஆமாம், 4 சேர் வந்துடும். உங்களுக்கு குஷன் போட்டு கொடுத்துருவோம். நீங்கள் இந்த சென்டரில் அந்த மீன் போடுற கல் அதெல்லாம் போட்டோம்னா இன்னுமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு அதுலேயே உங்களுக்கு பிளாஸ்டிக்லேயே இருக்குது. சரிதா? இதெல்லாம் வந்து டைனிங் டேபிள் 8500 இருக்குங்க. இதில் ஏகப்பட்ட டைனிங் இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு லோடு வருது. அதுக்கு முன்னாடியே நம்ம வீடியோம். ஆமாம், நாளைக்கு டிஃப்ரெண்ட்டான மாடல்ஸ் எல்லாம் நிறைய வருது. ஸோ அப்படியே இங்கே சும்மா வாங்களே. இந்த ஆங்கிள் பார்த்தா தெரியுதா உங்களுக்கு? இந்த ஆங்கிள் பீரோ, அப்புறம் ஆஃபீஸில் போகிற சேரு, ஆஃபீஸ் டேபிள், கம்ப்யூட்டர் டேபிள், இந்த மாதிரி ஃபுல்லாக இருக்குது. பட் என்னால் கவர் பண்ண முடியல, அந்த கவர் பண்ண முடியல. தப்பாக எடுத்துக்க வேண்டாம். நான் நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக கவர் பண்ணி காட்டுறேன். நான் கண்டிப்பாக கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவரோட நம்பர் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். செக் பண்ணி பாருங்கள். அடுத்து அப்போ சேஃபாக இருங்க, ஜாலியாக லைஃப் என்ஜாய் பண்ணுங்க. டாட்டா, பாய்.